ஸோ கன்னியாகுமரி 30,000 ரூபாய் டோர்னமெண்ட்டோட லாஸ்ட் டேட்டில் இருக்கிறோம். ஸோ கடைசி நாளில் ஒரே ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த மேட்ச் யாருக்கு இல்லைன்னா கண்ணக்குறிச்சி விசஸ் ஒய்சி 2 டீமுக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சுக்கு 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 பவுலர்ஸ் கிட்ட யூஸ் பண்ணணும். 4 பவுலர் 2 ஓவர் போட்டுக்கலாம். ஸோ கண்ணக்குறிச்சி டீமுக்காக 2 பேட்டர்ஸ். ஸோ டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க ஒய்சி. பேட்டிங் சைடில் கண்ணக்குறிச்சி, பவுலிங் சைடில் ஒய்சி. ஸோ ஃபஸ்ட்டு பால் சான்ஸ் கேட்ச், முதல் பந்து. ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கன். ரன் எதுவுமே பதிவு பண்ணாமல் முதல் பந்து விக்கெட் ஆகி வெளியே போகிறாரு. ஸ்ட்ரைனில் நியூ பேட்ஸ்மேன், டிஃபென்ஸ், டாட் பால். தேர்ட் பால் ஷார்ட். ஸோ ஆஃப் சைடில் போட்ட பந்து, சான்ஸ் கேட்சான்னு பார்க்கும்போது 6 போயிடுச்சுங்க. ஸோ தட்டி விட்ட பந்து 6 போயிடுச்சு. ஸோ பந்தை பார்த்து அழகாக தட்டி விட்டார். ஸோ டிஸ்டன்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ முதல் 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு நியூ பேட்டர். ஸோ பவுலிங் லைனப் நல்லா வச்சுருப்பாங்க கண்ணக்குறிச்சி டீம். ஸோ வேகம் போடக்கூடிய பவுலர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. சிங்கிள் ரன் ஷார்ட்டுங்க. ஸோ கேப்பை பிக் பண்ணி பவுண்ட்ரிக்கான சான்ஸாக அதிகமாக இருக்க போகுது. ஸோ போகல, சிங்கிள் ரன் ஷார்ட்டுங்க. நல்ல ஸ்டாப். ஸோ விக்கெட் வச்சுட்டாங்க. அவுட்டா அவுட் இல்லையான்னு பார்க்கும்போது அவுட் இல்லையா, அவுட் இல்லை. ஸோ அனந்து வைக்கல. இதோட ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ லாஸ்ட் பால் விழுந்துட்டாரு அனந்து. ஸோ விக்கெட் ஆக்கல. செகண்ட் ஓவர் போகிறதுக்கு சந்தீப் பிளைடு. ஸோ ஆஃப் சைடில் போட்ட பந்து. ஸோ பவுண்ட்ரி போயிருச்சு. ஸோ காலுக்குள்ளே. ஸோ மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி. ஸோ ஃபஸ்ட் ஓவர் முடிவில் 10 ரன் பதிவு பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. ஸோ ஒரு பாலுக்கு இது வரைக்கும் 5 ரன் பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட் பால் பவுண்ட்ரி, அதுக்கிற ஒரு வைடு. செகண்ட் பால் சான்ஸ் ஆஃப் கேட்ச். ஸோ நேராக தொங்கியிருக்கு, நல்ல டேக்கன். ஸோ 2வது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க கண்ணக்குறிச்சி. சாக்கிங் லைனில் போட்ட பந்து டாட் பால். அனதர் ரன் யார்கர் பந்து, சிங்கிள். பேக் டு பேக், நட் கனெக்ஷன். ஸோ லெக் சைடு 1 பவுன்ஸ், நேராக கையிலேயே சிங்கிள். சூப்பர் பவுலிங்க, நல்லா போட்டுருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு பால் மிஸ்ஃபீல்டில் பவுண்ட்ரி பண்ண நிலமையில. ஸோ அடுத்த 5 பந்து நல்லா போட்டுருக்காருன்னு சொல்லலாம். இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. கண்ணக்குறிச்சி 2 ஓவர் முடிவில் 17, 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. பேக் டு அகைன் அனந்து ஷார்ட்டுங்க. குத்தி கொடுத்த பந்து 6 போயிருச்சான்னு பார்க்கும்போது 6 போயிருச்சு. டிஃபென்ஸ், சிங்கிள் ரன். ஐயோ விழுந்த ஒரு பம்பு, டாட் பால். நல்லா போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால், பேக் டு பேக். கட்டர் வேரியேஷன், நல்லா போட்டிருக்காரு. ஸோ பேக் டு பேக் டாட் பால்ஸ். ஸ்லோயர் ஒன், சிங்கிள் ரன். 3 ஓவர் முடியல 25, 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. ஸோ பேக் டு அகைன் சந்தீப் 4வது ஓவர் போடுறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபேஸில் போட்ட பந்து டாட் பால். ஸோ கரெக்டாக லெந்தை பிடிச்சி, ஸோ பட் தாந்துருது. ஸோ ஒயிட் லைனில் பிடிச்சி கரெக்டாக போட்டுருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி ஆஃப் கட்டர் குவாலிட்டியாக போடக்கூடிய பவுலர். ஐயோ ஸோ பந்து நல்லா மாறிச்சு. பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்க்கும்போது பவுண்ட்ரி போயிருச்சுங்க. ஸோ ஃபீல்டர் லெக் சைடு மாற்றி விட்டுட்டாங்க. ஷார்ட் அகைன். ஸோ கரெக்டாக மாற்றி விட்டாங்க. கேட்சு, ஐயோ கேட்ச் மிஸ்ஸுங்க.
கேட்ச் மிஸ் ஆகி 2 ரன் ஓடிட்டாங்க. அட்யோக்கிங் லைனில் இழுத்து போட்ட பந்து பேக் சைட் சிங்கிள். ஸ்லோயர் வேரியேஷன். ஸோ விழுந்ததும் கட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி ஃபில்டர்ஸாக வந்து அப்படியே இறங்கிருச்சு. ஸோ குவாலிட்டியான பவுலிங் சந்தீப். அவருக்கு 2வது ஓவர் நல்லா போட்டுருக்கிறாரு. ஸோ ஒரே ஒரு பவுண்டரியை விட்டு கொடுத்தாரு. ஃபஸ்ட் ஓவர்லேயுமே ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி, ஸோ மிஸ்ஃபீல்டு பவுண்டரியாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி செகண்ட் ஓவர்லேயும் முதல் பந்து பவுண்ட்ரி, அடுத்த பந்தில் நல்லா போட்டுருக்கிறாரு. ஃபில்டாஸ் கனெக்ட் ஆகலை. ஃபுல் அண்ட் பேஸில் போட்ட பந்து சிங்கிள். இதோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 4 ஓவர் முடியல 33. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. ஸோ வேகம் போடக்கூடிய பவுலர். ஃபுல் அண்ட் பேஸில் விக்கெட். 4வது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க கண்ணக்குறிச்சி டீம். முதல் பந்தை விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. ஸ்ட்ரைக்கான நியூ பேட்ஸ்மேன். ஃபுல் அண்ட் ஃபேஸில் போட்ட பந்து தட்டி விட்டாருன்னு சொல்லலாம். 6ஆக கேட்சான்னு பார்க்கும்போது 6 போயிடுச்சு. ஃபேஸ் பண்ண முதல் பந்து 6. ஸோ ஃபஸ்ட்டு பந்து விக்கெட்டு, செகண்ட் பந்து 6. தேர்ட் பால் ஃபுல் அண்ட் ஃபேஸில் நோ பால் போட்டிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பால். சான்ஸ் ஆஃப் கேட்ச். நல்ல டேக்கன். ஸோ விக்கெட் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபேஸில் போட்ட பந்து விழுந்ததும் ஒரு பம்பு டாட் பால். நல்லா போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால். பேக் டு பேக். ஸ்லாட்டுக்கு வராமல் ஸோ ஃப்ரெண்ட்லேயே அடிச்சு போட்டுருக்கிறாரு. கட் பண்ணிட்டாருங்க. ஸோ குவாலிட்டியாக ஸோ நட்டு பிச்சில் குத்தி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப நின்று வந்துச்சு. 6 போயிடுச்சு. 5க்கு 47. 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. ஸோ நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒய்சி லெஃப்டி பவுலர். அட்யோக்கிங் லைனில் போட்ட பந்து. ஸோ குவாலிட்டியான பவுலிங் முதல் பந்து. ஸோ லெஃப்டி ஹேண்டுக்கு ஸோ வேரியேஷன் அழகாக கட் ஆகும். ஸோ அதே மாதிரி லெக் கட்டர் குவாலிட்டியாக போடுவாங்க. ஸோ யார்கர் ஈஸியாக அடிக்கலாம். அனதர் ஒன் யார்கர் பந்து. ஸோ கிரீஸ் லைன் யார்கருங்க நல்லா போட்டிருக்காரு. ஸோ சொல்லி வாய முடுக்க முன்னாடி ஸோ யார்கர் அடிச்சிருக்காரு. ஸ்டெப் அவுட் ஆகி சான்ஸ் ஆஃப் கேட்சா 6 பார்க்கும்போது நல்ல டேக் அண்ட் விக்கெட். 5வது விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க கண்ணக்குறிச்சி டீம். ஸ்ட்ரைக்கான நியூ பேட்டர். ஃபுல் அண்ட் ஃபேஸில் உடம்புக்கு வந்த பந்து சிங்கிள். குவாலிட்டியான பவுலிங்கை போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு இது வரைக்கும் லெஃப்டி. ஃபுல் அண்ட் ஃபேஸ். ஸோ குவாலிட்டி. ஸோ லெஃப்டி நல்லா போட்டிருக்காரு. ஷார்ட் குவாலிட்டியான அடிங்க. ஸோ இவ்வளோ நேரம் பவுலிங் சைடில் குவாலிட்டி சொன்னேன், இப்போ பேட்டிங் சைடு குவாலிட்டின்னு சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்துச்சு இந்த ஷாட் பார்க்குறதுக்கு. ஸோ ஆஃப் சைடு தட்டி விட்ட பந்து. 6க்கு 54. 5 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. ஸோ இன்னும் 2 ஓவர் இருக்குது. நியூ பவுலர் முதல் பந்தை டாட் பால் போட்டார். செகண்ட் பால் கரெக்டாக ஒயிட் லைனில் டாட் பால். தூக்கி போட்ட பந்து டாட் பால். பேக் டு பேக். ஸோ கண்டினியூ 3 டாட் பால். உடம்புலேயே பட்டிருக்கு டாட் பால். கண்டினியூ 4 டாட் பாலுங்க. லாஸ்ட் 2 பால்ஸ் மோர். ஷார்ட். ஸோ குறுக்க கொடுத்தாரு. ஸோ 6 போயிடுச்சு. 4 பால் டாட் பண்ணி 5வது பந்து 6. லாஸ்ட் ஒன் அனதர் ஒன் டாட் பால். ஸோ 5வது டாட் பால். ஸோ 5 டாட் பால் போட்டு ஒரு சிங்கிளும் ஒரு 6 வந்திருக்கு. ஸோ ஒயிட் சிங்கிள். 7 ஓவர் முடிவில் 61. 6 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க கண்ணக்குறிச்சி. பேக் டு அகைன் லெஃப்டி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ போன ஓவர் நல்லா போட்டு கொடுத்தாரு. ஒரே ஒரு 6 விட்டு கொடுத்தாரு. கட்டர் வேரியேஷன். ஸோ ஃபஸ்ட்டு பாலே டாட் பால். சான்ஸ் ஆஃப் கேட்சா 6 பார்க்கும்போது 6 போயிருச்சுங்க. டவுன் த ட்ராக் நல்லா போட்டிருக்காரு. லாஸ்ட் 2 பால்ஸ் மோர். ஸோ தூக்கி போட்ட வந்து விக்கெட் சைடு கண்டிப்பாக 2 ரனுக்கான புஷ்ஷாக இருக்கும்.
ரன் அவுட். வேரியேஷன் அங்கே ரன் அவுட். ஸோ லாஸ்ட் பாலில் விக்கெட்டு. ஸோ 8 விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க கண்ணக்குறிச்சி. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் கண்ணக்குறிச்சி 71 ரன் பதிவு பண்ணியிருக்காங்க, 8 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒய்சி டீமுக்கு 72 ரன் பதிவு பண்ணால் வின் பண்ணலாம் 8 ஓவருக்கு. ஸோ மேட்ச் எந்த மாதிரி எடுத்துக்கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம் செகண்ட் ஆஃப். ஸோ பவுலிங் சைடு குவாலிட்டியாக இருக்கும் கண்ணக்குறிச்சி டீமில். ஸோ வேகம் போடக்கூடிய பவுலர்ஸ் நல்லா இருப்பாங்க. ஸோ நல்லாவே இருப்பாங்க, நல்லா போடக்கூடிய பவுலர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓவர் போடுறதுக்கு ஸோ நேம் எனக்கு கரெக்டாக தெரியல, அதனால தான் நேம் சொல்லலை. ஸோ நல்ல வேகம் போடக்கூடிய பவுலர் ஃபஸ்ட் ஓவர் போடுறதுக்கு. ஸோ மேக்ஸிமம் விக்கெட்ஸ் பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஸோ மேட்ச் கைக்குள்ளே இருக்கும். பிளேயிடுங்க. ஸோ தட்டி விட்டார், சிங்கிள் ரன். ஸோ ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனில் உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ லெஃப்ட்டுக்கு ஈஸி 6 கிளியர் ஆகிறது. ஸ்ட்ரைன் லெஃப்டி, நாட் கனெக்ஷன், சிங்கிள், பேக் டு பேக். காலிலே பட்டிருக்கு, டாட் பால். டிஃபென்ஸ், டாட் பாலுங்க. ஃபுல் ஒன் பேஸில் போட்ட வந்து டாட் பால். ஸோ நல்லா போட்டுருக்காரு. இதோட ஃபஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. பவுண்டரிஸை விட்டு கொடுக்காம நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ டிஃபென்ஸ் மைண்ட் செட்டில் விளாட்றாங்க. ஸோ யாராச்சும் ஒரு ஆள் அடிச்சு விளாட்லன்னா கண்டிப்பாக லாஸ்ட்டு ஸோ 4 ஓவருக்கு அப்புறம் ஒரு 50 ரன் 40 ரன் மேலே பதிவு பண்ண இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸோ பவுலிங் சைடை குவாலிட்டியாக பண்ணுவாங்க கண்ணக்குறிச்சி டீம். ஒய்சி 1 ஓவர் முடியல 4 ரன் பதிவு பண்ணியிருக்காங்க, விக்கெட் எதுவுமே லாஸ் பண்ணாமல். நியூ பவுலர், ஐயே ஷார்ட் பால், கேட்ச் மிஸ் ஆகி பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ பால் ஸ்லோவாக இருக்குது. ஷார்ட், நல்ல டேக்கன், விக்கெட்டுங்க. ஸ்ட்ரைனில் நியூ பேட்ஸ் ஆனந்து, டிஃபென்ஸ், சிங்கிள். ஷார்ட்டுங்க. ஸோ குறுக்க கொடுத்துட்டாரு, 6 போயிடுச்சு. பேக் டு அகைன், பிளேயிடுங்க, தட்டி விட்டாரு, சிங்கிள். ஷார்ட்டுங்க, குவாலிட்டி உண்டு அடியில், 6 போயிடுச்சு. ஸோ இந்த ஓவரில் வரக்கூடிய 2வது 6. இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஒய்சி 2 ஓவர் முடியல 23, 1 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. நியூ பவுலர், விழுந்ததும் ஒரு பம்பு, டாட் பால். ஐயோ another one டாட் பால், நல்லா போட்டு பேக் டு பேக் 2 பந்து. டாட் பால், ஷார்ட்டுங்க. ஸோ குத்தி கொடுத்த பந்து 6 போயிடுச்சு. ஸோ 2வது 6 லெஃப்டி அவரோட பேட்லேருந்து வருது. another one 6. ஸோ குத்தி கொடுத்த பந்து பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு லெஃப்டி. ஸோ லெஃப்ட்டுக்கு சாதகமாக இருக்கும் கிரவுண்டு. ஷார்ட் அகைன், 6 போயிடுச்சுங்க. 3வது 6 பதிவு பண்ணி கொடுக்குறாரு லெஃப்டி. ஸோ போன பால் நோ பாலாக இருந்துச்சு. ஸோ பேக் டு பேக் 6s. டாட் பால். இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 3வது ஓவர் எக்ஸ்பென்சிவாக எடுத்து கொண்டு போயிருக்காங்க. ஒய்சி 3 ஓவர் முடியல 44, 1 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஓவர் போட்ட போலாம், ஃபுல் அண்ட் பேஸில் போட்ட பந்து டாட் பால், நல்லா போட்டிருக்காரு. ஸோ முதல் பந்து நாட் கனெக்ஷன், முக்கியமான கேட்சாக இருக்க போகுது, சிங்கிள். ஸ்ட்ரைனில் லெஃப்டி போன ஓவரில் 3 6 பதிவு பண்ணார். ஃபுல் அண்ட் பேஸ். ஸோ லீடிங் எட்ஜ் டாட் பால். ஃபுல் அண்ட் பேஸுங்க. ஸோ குவாலிட்டியான பவுலிங். ஸோ 4வது ஓவர் வந்து பிடிச்சி கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ மேக்ஸிமம் இந்த ஓவரை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டில் ஸோ லீவ் பண்ணி தான் விளாட்ணும். ஸோ விக்கெட் போச்சுனால் ஸோ பேக் டு பேக் விக்கெட்ஸ் வரும். another one டாட் பால். another one டாட் பாலுங்க. ஸோ குவாலிட்டியான பவுலிங். ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு 4வது ஓவரை. 4வது ஓவரை 1 ரனில் போட்டு போயிருக்காரு. ஸோ 4 ஓவர் முடியல 45,
ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க ஒய்சி. ஸோ 24க்கு 26 ரன் பதிவு பண்ணும். ஸோ நியூ பவுலர். ஸோ பேட்டிங் சைடெலாம் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்தாரு. ஷாட்டுங்க ஆரஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். முதல் பந்து 6. ஸோ அனந்து 20 ரன் மட்டுமே தான் பதிவு பண்ணும். ஸோ இன்னைக்காண்டையில் ஸோ முதல் டீம் ஆகிட்டு செகண்ட் ரவுண்டுக்கு என்ட்ராக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாலுக்கு பால் ரன் கம்மியாகவே இருக்குது. ஷார்ட் அகைன் another one 6 பார்க்கும்போது 6 போயிருச்சுங்க. சாரி பவுண்ட்ரி. ஹேட்ரிக்கா 6 போயிருச்சுங்க ஹேட்ரிக். ஸோ மூணாவது 6 இல்லை 6 4 6ன்னு. ஸோ முதல் 3 பந்துக்கு ரன்னாக மாற்றிருக்காரு. ஸோ அனந்து கிளிக்கி 1 பேக் சைட் சிங்கிள். லாஸ்ட் 2 balls more. Not connection. Single. ஸோ வெளியே 3 ஓவர் இருக்குது. இன்னும் 7 ரன் மட்டுமே தான் பதிவு பண்ணணும். லாஸ்ட் 1 ball. டாட் பாலுங்க. இதோட 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 64 ரன் பதிவு பண்ணியிருக்காங்க 5 ஓவர் முடிவில் ஒய்சி. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 18க்கு 7. ஸோ முதல் பந்து வெயிட் போட்டிருக்காங்க. 6 ரன் பதிவு பண்ணால் ஒய்சி டீம் வந்து வின் பண்ணலாம். ஷாட்டுங்க குவாலிட்டியான ஆடி 6 போயிடுச்சு. ஸோ மேட்சை வந்து ஈஸியாக வின் பண்ணுறாங்க ஒய்சி. ஸோ குவாலிட்டியான பேட்டிங். ஸோ கங்க்ராச்சுலேஷன். ஸோ முதல் மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்டுக்கு என்ட்ராகிறாங்க.